போடியில் ஒரு அழகான ஒரு சுற்றுலா பண்ணிருக்கிறோம். ஒரு அழகான ஹோட்டலில் விலை கம்மியாக எல்லாமே கிடைக்கும். சாப்பிட்டு அப்புறம் அந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த பாத வழியாக போனோம்னா நம்ம அப்படி அந்த ஹோட்டலுக்கு தான் வாங்க நம்ம அந்த ஹோட்டலுக்கு போகலாம். நம்ம அந்த ஹோட்டலுக்குள்ள இப்போ போயிட்டு இருக்கிறோம். நிறைவான சாப்பாடு குறைவான விலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அந்த ஹோட்டலில் போய் இன்னைக்கு என்னதான் அந்த ஹோட்டலில் ஸ்பெஷல் அப்படின்றத இன்னைக்கு நம்ம டேஸ்ட் பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏழையின் உணவகம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த போர்டில். இந்த உணவகத்தை NRR உணவகம். இந்த உணவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாங்க எல்லா சாப்பாடுமே 50 ரூபா தான். வாழை இலை சிக்கன் பரோட்டா அப்படின்னு ஒரு சாப்பாடு இருக்கான், அதுவும் 50 ரூபா தானா. சாதாரண மீல்ஸும் 50 ரூபா தானா. எல்லா சாப்பாடு நம்ம எந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்டாலும் 50 ரூபா தான். சிக்கன் மட்டன் எது சாப்பிட்டாலும் 50 ரூபா தான் சொல்கிறாங்க. வாங்க உள்ளே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இப்போயே வாசனை மூக்க தொலைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போய் டேஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டலு வியூவே வந்துட்டு ஒரு சிம்பிளாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. பார்த்தேன் நிறையா ஐட்டம்ஸ் நிறைய பேர் சாப்பிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ பண்ணுறதுனால நமக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு ரூமை செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லா ஃபுட்டுமே ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவங்க இருக்கிற எல்லாத்தையுமே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம். இப்போ ஒரு வெஜ்ஜு சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்துருச்சு. இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்ப்போம். பார்க்குறதுக்கே அழகா அப்பளம், உருளைக்கிழங்கு, இது என்னன்னு முட்டைக்கோசு, இது ஊறுகாய், இது சாம்பார், ரசம். இந்த சாப்பாடோட விலை 50 ரூபா. இதுக்கு மேலே என்ன எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுப்பீங்க. பரவாயில்ல, டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்கு மேம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா போடியில் மேக்ஸிமம் வந்துட்டு கூலி வேலைக்கு போகிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஃபுட்டு நம்ம லாங் ட்ராவல் பண்ணுறவங்களும் நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்லாம். நல்லா அருமையான அவங்க வாங்குகிற காசுக்கு இந்த ஃபுட்டு எவ்வளவோ பெட்டர் தான் எனக்கு தெரிஞ்சு. வெளியே ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிடணும்னா 100 ரூபா 120 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த அண்ணன்கிட்ட கேட்டால் எங்ககிட்ட 50 ரூபாய்க்கு நாங்கள் சிக்கன் ரைஸ் தரோம் தம்பி, அதுவும் நைட்டு கண்டிப்பாக ஸ்பெஷலாக நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் டேஸ்ட் பாருன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் டேஸ்ட் பார்ப்போம்னு சொல்லியிருக்கேன். வந்துருச்சு, அதையும் டேஸ்ட் பார்ப்போம். பார்க்கறதுக்கே கான்ட்ராஸ்டா இருக்கு, அழகா. செம்ம டேஸ்டா இருக்கு, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. 50 ரூபாய்க்குன்றது வந்துட்டு நம்ம நார்மலா இப்ப பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்றோம்ல, அதை விட இது எவ்வளவோ பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ விலை கம்மியா இவ்வளோ டேஸ்டா எங்கேயுமே சிக்கன் ரைஸ் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. இந்த கடையோட ஸ்பெஷல் என்னன்னு இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு மீல்ஸ் 50 ரூபாய் தராங்க, ரெண்டாவது என்னன்னா சிக்கன் ரைஸ் 50 ரூபாய் தராங்க. இப்போ என்னன்னா நான் பேசிக்கா ஒரு ஹோட்டல்ல போய் நான் வாழை இலை பரோட்டா அது வித் சிக்கனோட நம்ம சாப்பிடும்போது அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 ரூபா அந்த ரேட்டு தான் சொல்லுவாங்க. இங்க என்னன்னு பார்த்தா வாழை இலை பரோட்டாவுமே இருக்கு எங்கிட்ட வந்துட்டு, அது வித் சிக்கனோட இருக்கு, அதுவும் வெறும் 50 ரூபா தான். அதையும் நீங்க டேஸ்ட் பாருங்க அப்படின்னு சொல்லிருக்கேன். அதையும் கொண்டு வர சொல்லிருக்கேன். அவர் கொண்டு வந்துட்டாரு. பார்க்கும் போதே மனமும் நல்ல மனமா இருக்கு, எச்சி பயணமா ஊறுது. சிக்கன் குழம்பு சிக்கனோடய இருக்கு, 2 சிக்கன் வச்சு அழகா இருக்கு. இதையும் டேஸ்ட் பார்த்துக்குவோம். ஆனா உண்மையிலே செம்ம டேஸ்டா இருக்கு. என்னன்னா சத்தியமா நம்ப முடியல, இவ்வளோ வெரைட்டி ரைஸ் இருக்கட்டும், மீல்ஸா இருக்கட்டும், நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கட்டும், எல்லாமே இவ்வளோ கம்மியான விலைக்கு, அதுவும் வித்து சிக்கனோட. நம்ம இன்னைக்கு ஒரு பரோட்டா சாப்பிட்டாலே 15 ரூபாய் 20 ரூபாய் ஆயிடுது. ஒரு ஆம்லேட் சாப்பிட்டா 15 ரூபாய் 20 ரூபாய் ஆகுது. 2 சிக்கனோட ஒரு வாழை இலை பரோட்டா அப்படின்றதெல்லாம் 50 ரூபாய்க்குன்றது சாத்தியப்படாத ஒரு கூறு. ஆனால் இவங்க இங்கே பண்ணுறாங்க. உண்மையிலே டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இங்கே நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க நம்ம அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசுவோம். வணக்கம்ண்ணே.
எந்த ஊர் நீங்கள்? சங்கராபுரம். சங்கராபுரத்துலேருந்து இந்த ஹோட்டல் இங்கே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது? இப்போ எப்போ வருவோம் நாங்கள் இங்கே வந்து போயிட்டு இருக்கோம் சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு ஏற்ற சாப்பாடு இங்கே நல்ல கிடைக்கும், தரமாக கிடைக்குது. சரி சரி சரி. குறைஞ்ச விலையில் எங்களுக்கு கிடைக்குது. அதனால் இந்த ஹோட்டலை விரும்பி நாங்கள் வரோம். எப்படின்னு சாப்பாடெல்லாம் உங்களுக்கு? சாப்பாடு எங்களுக்கு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது? டேஸ்ட்டும் நல்லா சுவையாக இருக்குது. நல்ல சுவையாக இருக்குது. நல்லா சாப்பிடலாம். என்னென்ன இங்கே இருக்க எல்லா ஐட்டமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? விலை கம்மியாக இருக்குது உங்களுக்கு எப்படி? விலை கம்மிங்கிறத விட உணவு தரமான உணவாக இருக்குது. சாப்பாடு சுவையாக இருக்கிறனால நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ மக்களே, நீங்களும் இந்த பக்கமாக போடி பக்கமாக வந்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் சும்மா வந்து இந்த ஹோட்டலில் லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக ஃபுட்டு பிடிக்கும். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ஆர்ஆர் உணவகத்தை பற்றி இன்றைக்கி நிறைய விஷயம் பார்த்துருக்கோம். இந்த ஹோட்டலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஹோட்டலில் இன்னும் அநேக ஃபுட்ஸ்லாம் இருக்குது. இன்னும் அதிகமாக இந்த ஹோட்டலில் வந்து நிறைய சாப்பாடு முறையெல்லாம் கொண்டு வர போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் வரும்போது இந்த ஹோட்டலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கணும்னா நம்ம சேனலை ட்ரெடிஷ்னல் தமிழ் சேனலில் நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பண்ண தான் போகிறோம். ஸோ நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எபின் குட்டி. பாய் பாய், டேக் கேர்.